ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராலும் செய்ய முடியாததை செய்து காட்டும் சீமான், ஸ்லாகிக்கும் தம்பிகள், வைரலாகும் சீமானின் 10 வருட முந்தைய நேர்காணல். இது குறித்து தான் இந்த காணொலியில் பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பேசினதை இப்போ பேசுறாரா இல்ல கடைபிடிக்கிறாரா அப்படின்னா ரொம்பவே அபூர்வமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல பல தலைவர்களை பார்த்திருக்கோம். நேற்று ஒரு தலைவரை கண்ணா பின்னான்னு திட்டி வச்சிருப்பாங்க, ஆனா இன்னைக்கு அவர்களோட கூட்டணி சேர்ந்து கும்மாளம் அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான தமிழ்நாடு அரசியல தூய்மையான ஒரு நீரோடையா மாத்தின பெருமை சீமான தான் சேரும். சீமான் தமிழ்நாடு அரசியல் களத்துக்குள்ள வந்ததற்கு பிறகுதான் அரசியல் மேல நம்பிக்கை வைத்து பல இளைஞர்களும் அவரோட கரம் பிடித்து அரசியலுக்குள்ள வந்தாங்க. அந்த வகையில சீமான் அவர்கள் கடந்த 2011-12 ஆண்டு காலத்துல NDTVல திரு பாண்டே அவர்கள் வேலை செய்த போது கொடுத்த ஒரு நேர்காணல் இப்பவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை தம்பிகள் பகிர்ந்து ரொம்பவே ஸ்லாகிச்சிட்டு இருக்காங்க. நீங்க எப்பயுமே காங்கிரசுக்கு எதிரா அல்லது திமுக எதிராக குறிப்பிட்ட கட்சிகளுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கீங்களே தவிர அவர்களுக்கு மாற்றா இந்த கட்சி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வேற யாரும் மாற்றா எந்த கட்சியை நான் ஏன் ஆதரிக்கணும்? நாங்க தான் மாற்றை உருவாக்கி மாற்றுன்னு போகும்போது நான் ஒரு கட்சியை எதுக்கு ஆதரிக்கணும்? நான் எந்த கட்சி? நீங்க எப்போ தேர்தல் அரசியலுக்கு வர போறீங்க? நாங்க 2016 தொடங்குவோம் தேர்தல் அரசியல் இறங்க. 16 சட்டசபை தேர்தலில் உங்களுடைய தேர்தல் பிரவேசம் இருக்கும். எந்த கட்சியோடும் கூட்டணி இருக்காது. அந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க கூடாதுங்கிறத எங்க கொள்கையே. நாங்க இந்த தேசிய கட்சி பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இந்த திராவிட அரசியல் கட்சிகள் இதற்கு மாற்றாதான் நாங்க ஒரு அரசியலை முன்வைக்கிறோம். அப்ப இந்த திராவிட கட்சிகளை தலைமையேற்று நாங்க பின்னிருப்பது, தேசிய கட்சிகளை முன்னிறுத்தி நாங்க பின்னிருப்பது இது சாத்தியம் இல்லை. அதனால ஆட்சியை வென்றெடுக்க முடியும் நினைக்கிறீங்களா? என்ன வென்று எல்லாரும் இப்படி வென்றெடுத்தவங்க தானே. நீங்க 10 வருஷத்துக்கு அப்புறம் யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க இந்த நிலத்துல? நாங்க என்ன இன்னைக்கு போய் நின்று உடனே தேர்தல் நிக்க போறீங்களா? 10 வருஷம் வேலை செய்வோம். 10 வருஷம் வேலை செய்வோம். என்னோட பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் 8ஆவது படிச்சுக்கிட்டு இருக்கிறான். நான் அவனை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் கனவு பெருசு, என் நோக்கம் புனிதமானது, என் பாதை சரியானது. பாதை தூரம், பயண தூரம் கொஞ்சம் அதிகம். அதனால பதறாம சிதறாம நாங்க பயணிச்சு கொண்டே இருப்போம். கட்சி தொடங்கிய போது சீமான் சொன்னது, எந்த கட்சி தலைமையும் கடைபிடிக்க முடியாத ஒன்று. கட்சி தொடங்கிய நாளே இன்று எந்த இடத்தில் இருப்போம்னு சரியாக கணித்துள்ளார் அப்படின்ட்டு சீமான் குறித்து தம்பிகள் ரொம்பவே பெருமையா தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வர்றாங்க. இது ஒரு அசாதாரணமான தன்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கடினமான அரசியல் களத்துல 1 வருடம் 2 வருடம் கூட்டணி இல்லாம காலத்தை நகர்த்துறதே முடியாத காரியம். அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை பகைத்து கொண்டு அதன் தலைவர்களை விமர்சித்துக் கொண்டு பல ஆண்டு காலம் தனியாவே ஒரு சாதாரண கட்சியை உருவாக்கி அதை ஒரு மிகப்பெரிய கட்சியாக கொண்டு சென்றிருக்கும் சீமானோட இந்த செயல் அப்படிங்கிறது இந்திய அரசியல் களத்திலேயே யாராலையும் செய்ய முடியாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வீரத்தையும் தீரத்தையும் களத்துல சீமான் காட்டிட்டு இருக்காரு. சீமானோட இந்த அசாதாரணமான தன்மை அப்படிங்கிறது இங்க உள்ள பிற அரசியல்வாதிகள் கிட்ட துளியும் இல்லாத ஒண்ணு அப்படிங்கிறது புலப்படுது. சீமான் அன்று சொன்னதை தான் இன்றும் செய்துட்டு இருக்காரு அப்படிங்கறத தம்பிகள் உணர்ந்து சீமானோட கருத்தை வலுப்படுத்திட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாடு மக்களும் கூடிய விரைவில் உணர்ந்து சீமானோட தலைமையை ஏற்பாங்க அப்படிங்கறத உலக தமிழர்களோட எண்ணமா இருக்கு. நன்றி, வணக்கம். காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய உருப்பகைவரின் கதை மாற்றவே